எனக்கு பீட்டியில் வந்துட்டு ஒரு செடி கொடுத்துருக்குறாங்க. அந்த செடி பேர் வந்து மாதுளை செடி. இந்த செடி பேர் வந்துட்டு நான் செல்ல பேர் வச்சுருக்குறது வந்துட்டு சுற்றி சுற்றி எவ்வளோ அழகாக வளர்க்கணுன்னுட்டு நான் ஆறுதலாக காட்டிட்டு படிக்கிறேன். என் வில்லேஜ் பேர் வந்து மரகட்டா. இது வீட்டிலிருந்து ஒரு செடி கொடுத்தாங்க. அது பேர் வந்து மாதுளை செடி. நான் செல்லமா வச்சிருக்கிற பேர் வந்து ஜக்கு. மாதுளை செடி மாதுளை பழம் கொடுக்கும். அது ரத்தத்திற்கு ரொம்ப நல்லது. ரத்தம் கம்மியா இருந்துச்சுன்னா அதிகப்படுத்த மூஞ்சி கூட பிரகாசமா இருக்கும். ಹೋಗೋದ್ರಿಂದ ಈ ಪಪ್ಪಾಯಿ ಗಿಡನ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಕೊಟ್ಟರು. ಇದು 6 ತಿಂಗಳು ಒಳಗಷ್ಟಕ್ಕೆ ಹಣ್ಣು ಬಿಡುತ್ತೆ. ಇದರಿಂದ ಉಪಯೋಗನೂ ಸಹ ಆಗುತ್ತೆ.